ஹலோ கைஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு அவர் சேனல் பார்ட் டைம் ட்ராவல் தமிழ். நான் உங்களை அருண். இன்னைக்கு வீடியோ நீங்கள் என்ன பார்க்க போறீங்க பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம டே 5th ஆஃப் நார்த் ஈஸ்ட் சீரிஸ் பார்ட் 2ல தான் நம்ம இருக்கோம். இப்போ நம்ம கரெக்டாக எக்ஸாக்டாக எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சிறப்புஞ்சியில் தான் இருக்கும். சிறப்புஞ்சியில் போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம தங்கியிருந்த ஹோட்டல்ல இருந்து கிளம்பி நம்ம இங்கே தோசை கிடைக்கும்னு சொன்னாங்க. அது சாப்பிட்றதுக்கு ஆரஞ்சு ரோட்ஸ்னு ஒரு ஹோட்டல் இருந்து அங்கே போய் சாப்பிட்டு இருந்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்பாட்டான செவன் சிஸ்டர் வாட்டர் ஃபால்ஸை பார்க்கலான்னு சொல்லிட்டு போனோம். பல தடங்களை தாண்டி ரூட்லாம் மாறி போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா, கடைசியாக ரிட்டன் செவன் சிஸ்டர் வாட்டர் ஃபால் பார்க்கலான்னு போனோம். அதுதான் ஸ்பாட்டுன்னே தெரியாமல் நம்ம அங்கே நின்று தவிச்சதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு போயும் அந்த இடத்துல மான்சூன் இல்லாத காரணத்தினால நம்ம பார்க்க வேண்டிய ஒரு ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா தண்ணியே இல்லை. ஸோ ஒரு அதிருப்தியோடு கிளம்பி நம்ம அடுத்து போகிற ஸ்பாட்டு தான் பார்த்தீங்கன்னா sawdong வாட்டர் ஃபால்ஸ். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. Come on guys, let's get into the video. நார்த் ஈஸ்ட் சீரீஸோட 5வது நாளில் நம்ம இருக்கோம். இப்போ மேகாலயாவில் சிறப்புஞ்சில் தான் இருக்கும். இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா செவன் சிஸ்டர் வாட்டர் ஃபால்ஸ் பார்த்துட்டு இப்போ நம்ம போக போகிற இடம் தான் பார்த்தீங்கன்னா sawdong வாட்டர் ஃபால்ஸ். ஆல்ரெடி நான் இன்ட்ரோலே சொல்லியிருப்பேன். செவன் சிஸ்டர் வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா சுத்தமாக தண்ணி இல்லை. நம்ம அடுத்து போகிற sawdong வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ செம ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. மேகாலயாலே பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் தி மோஸ்ட் பியூட்டிஃபுல் வாட்டர் ஃபால் எதுன்னு பார்த்தீங்கன்னா sawdong வாட்டர் ஃபால்ஸ் சொல்லலாம். ஏன்னா இது 3 டயருங்க, அதாவது ட்ரிபிள் டக்கர் வாட்டர் ஃபால்ஸ்னு சொல்லலாம். 3 லேயராக வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும். பார்க்கவே பயங்கரமாக ஒரு பியூட்டிஃபுல்லாக அந்த கிறிஸ்டல் கிளியர் வாட்டராக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நான் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸில் பார்க்கும்போது அப்படி தான் இருந்தது. பயங்கர ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம். எப்படி இருக்குது பார்க்கலாம் வாங்க. sawdong ஃபால்ஸோட ட்ரெக்கிங்கோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு ரீச் ஆனதும் பார்த்தீங்கன்னா நம்மளோட பைக்கை பார்க்கிங் பண்ணிட்டு இறங்க ஆரம்பிக்கணும். இதோட ட்ரெக்கிங் டைம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 20 to 30 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் ஃபால்ஸை ரீச் ஆகலாம். பட் இறங்குற ஸ்டெப்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கும். கொஞ்சம் பார்த்து கவனமாக இறங்கணும். ரொம்ப தூரம் இறங்குறோம். அது ஏறும்போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சத்தம், அந்த சத்தம் தாங்க கேக்குதா? சரி, मेरा तो ब्रेव बेबी पूरा चढ़ के आ गया. நம்ம நினச்சி பார்த்ததை விட கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது இந்த ஒரு ட்ரெக்கிங்கு. அழகான இடங்களில் ரீச் ஆகிறதுக்கு ரொம்ப கடினமான பாதைகளை நம்ம கடந்து போய் தான் ஆகணும். ஹோட்டல் என்ன பார்த்தோமோ அது அப்படியே இருக்கு. அல்டிமேட்டான ஒரு வியூ பாயிண்ட். பார்க்கறதுக்கு தயாரா? பார்க்கறதுக்கு தயாரா சொல்லுங்க. 1 2 3. ட்ரெக்கிங் ஷார்ட் தான், ஆனால் பயங்கர ட்ரிக்கியான ஒரு ட்ரெக்கிங்காக இருக்குது. எப்பா ரொம்ப ஆபத்தான ஒரு பாதை. ஏம்மா கால் நடுங்குது. இறங்கிட்டோம். இப்போ ஏறும்போது தான் தெரியும். இந்த 3 டயரில் ஒவ்வொரு டயரும் நீங்கள் உங்களால் தெம்பு இருந்தால் மேலே ஏறி போகலாம். நாங்கள் ஃபஸ்ட் டயர் வரைக்கும் தான் மேலே ஏறி போனோம். ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேருந்து பார்க்கவே செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்ததுங்க. சைடில் இருக்க லேயர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆழம் கம்மி, நடுவில் பார்த்தீங்கன்னா ஆழம் அதிகம். ஸ்விம்மிங் தெரிஞ்சால் மட்டுமே இந்த சென்டருக்கு போங்க, இல்லாட்டி சைடில் இருக்க அந்த ஒரு சின்ன ஒரு ஃப்ளோர் மாரி இருக்குது, அந்த இடத்துல குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணுங்க.
சawdong ஃபால்ஸ் வேற லெவலுங்க. மேகாலயில் ஒன் ஆஃப் தி மஸ்ட் விசிட் ஸ்பாட்னு கண்டிப்பாக சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறோம். இந்த வீடியோவில் ஏதாச்சும் ஒரு குறைகள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணலாம். அடுத்து நம்ம போக போகிற ஸ்பாட்டு பார்த்தீங்கன்னா இதோட வேற லெவல் ஒரு அட்வென்ச்சரான ஸ்பாட்டு. அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.